டாப் லோட் வாஷிங் மிஷின் வச்சிருக்க எல்லாருமே வந்து இந்த புல் ஸ்டேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பின் அப்படி கலட்டி கீழே இவ்வளோ அழுக்கு இருக்கும். இந்த அழுக்கை நீங்கள் வந்து யூசேஜை பொறுத்து 6 மாதம் மாதிரி 3 மாதத்துக்கு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா இந்த அழுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது துணியிலே திரும்பி தண்ணியோட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு அரிப்பு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த அழுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப பிசுப்பாக வந்து நம்ம சர்ப்பு பவுடரும் மண்ணும் மிக்ஸ் ஆகிருக்கு. அதுவும் இந்த இடம் இந்த கருப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேறு மாதிரி ஒரு பயங்கரமாக நாற்று அடிக்குது. இந்த புல் ஸ்டேட்டரை நம்ம கலட்டி அடியில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்காத